ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Panasonic டாப்லோடிங் வாஷிங் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வருஷம் 2020 லான்ச் ஆகிக்கிற நியூ மாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அப்போ தான் இந்த மாடலோட ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வாஷிங் மிஷினோட டெமோ பார்க்கலாம். இதான் நம்ம பார்த்துருக்கக்கூடிய நியூ மாடலு பேனாசோனிக்கோடது. இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 kgயில் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னா ஆக்டிவ் ஃபோம் வாஷ் சிஸ்டங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மல் வாஷிங் மிஷினோட இது கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோமை கிரியேட் பண்ணி வாஷிங்கை யூஸ் பண்ணக்கூடிய மாடலுக்கு இதோட மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா, இதில் டிஜிட்டல் டிஸ்பிளே வந்துடும். நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணிவிட்டு என்ன டைமிங்கில் ஓடுது, என்ன டைமிங்கில் முடியுது, அதோட லெவலு, அதோட மினிட்ஸ், ஹவர்ஸ் எல்லாமே இந்த டிஸ்பிளேலேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷ், ரின்ஸு, ஸ்பின்னு நீங்கள் வாஷும் பண்ணிக்கலாம், அலாசியும் செஞ்சுக்கலாம், அதே மாதிரி ட்ரை மட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷனுமே தனித்தனியாக கூடி நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வாஷிங் மிஷினுக்கு வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். 1 to 10 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதை தவிர இந்த வாஷிங் மிஷினோட பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு நம்மளுக்கு என்னென்ன கிளாத் போடுறோமோ அந்த கிளாத்துக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் கிளாத்னால் நீங்கள் எல்லாமே மிக்சடாக போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபேவரெட்டு நீங்கள் ஒரு செலக்டட் பண்ணி வச்சு, இப்போ ஒயிட்னா ஒயிட்டு மட்டும் நீங்கள் ஃபேவரெட்னா அதையும் மட்டும் நீங்கள் தனியாக செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எக்கோ வாஷ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஹார்டான அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் எக்கோ வாஷில் வச்சு செலக்ட் பண்ணி வாஷ் பண்ணும்போது ஹைஜீனிக்காக இருக்கும் வாஷிங்கு. நெக்ஸ்ட் ஒரு சில பேர் டைமிங் கேட்பாங்க. அதுக்கு தான் குயிக் வாஷ் டெக்னாலஜி இருக்குது. குயிக் வாஷுங்கிறதுனா குயிக்காக ஒரு 15 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வாஷிங் பண்ணி முடிக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் மிஷின்லேயே போட்டு ஷோக் பண்ணி வச்சுக்கலாம், ஊற வச்சுக்கலாம். அது தவிர சாஃப்ட் கிளாத்துக்கு தனியாக போட்டுக்கலாம். ஹெவியான ஜீன்ஸ் பேண்ட்டு, பெட்ஷீட்டு ஃபேப்ரிக்கு அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் என்னென்னா இந்த வாஷிங் மிஷினில் வாட்டர் யூஸ்னால் ஒரு தடவை யூஸ் பண்ண வாட்டரை மறுபடியும் இந்த வாஷிங் மிஷினில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வாட்டர் ரொம்ப சேவிங்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டப்பை ஹைஜீனிக்குன்னு கொடுத்துருப்பாங்க. வாஷிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ட்ரம்மை நீங்கள் க்ளீன் பண்ண தேவை. ஆட்டோமேட்டிக்காக இந்த டப்பு ஹைஜீனிக்கிற மோடில் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டப்பை அதே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணிடுது. இதனால் என்னென்னா நம்ம சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த உப்பு கரை படியது அந்த மாதிரி பிரச்சனை வராது. அது தவிர இப்போ ஒரு சில பேர் வாஷிங்கை ஆன் பண்ணி விட்டு ஒரு சில பேர் வேறு வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த டைமில் ஏதாவது குழந்தைங்க பட்டன் ப்ரெஸ் பண்ணாங்கன்னா செட்டிங் சேஞ்ச் ஆகிரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சைல்ட் லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. சைல்ட் லாக் சிஸ்டம் நீங்கள் இந்த பட்டனை 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைல்ட் லாக் ஆயிரும். அதே மாதிரி 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறங்காட்டி குழந்தைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகாது. இந்த குழந்தை எது ப்ரெஸ் பண்ணாலும் ஆன் ஆகாது. அது தவிர ஆட்டோ ரீஸ்டார்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த யூஸ் பண்ண டைமிங்கில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆனாலும் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே டைமிங்லேருந்து ஆட்டோ ரீஸ்டார்ட் ஆகும். அதுவும் அதே மாதிரி இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டோர்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது கீழே விழுகாது, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அது தவிர இதோட ட்ரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதனால் வாட்டரோட ஃபோர்ஸ் லெவல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதோட அட்வான்டேஜ் என்னென்னா அக்வா ஸ்பின் ரின்ஸுன்னு கொடுத்துருப்பாங்க. ஏஜி க்ளீன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா நார்மலாக இதில் நீங்கள் டிடர்ஜென்ட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டு நீலாம் அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக போட்டுக்கலாம். இதில் என்னென்னா அடிஷ்னலாக இன்னொரு டிடர்ஜென்ட் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் நீங்கள் டிடர்ஜென்ட் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் பண்ணிகிட்டு இருக்க உங்களுக்கு அந்த ஃபோம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம துணியில் இருக்கும். அதை நம்ம ட்ரைன் பண்ணும்போது அந்த ஃபோம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ட்ரெஸ்லேயே கிளாத்லேயே பார்த்தீங்கன்னா படிஞ்சிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளை மாதிரி கரையெல்லாம் வரும். ஆனால் இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏஜி க்ளீன்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஷவர் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துலேருந்து வாட்டர் அந்த ஃபோமில் படமோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோமில் பார்த்தீங்கன்னா கரைஞ்சிரும். இதனால் அந்த வெள்ளையாக படிகிற அந்த இதெல்லாம் வராது உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷினில். அது தவிர இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட நியூ மாடலில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கோட கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் இருக்கிறதுலே லீஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அது தவிர உங்களுக்கு வந்து இது வந்து ஜாப்பனீஸ் ப்ராடக்ட், இதோட மோட்டரோட குவாலிட்டிலாம் வந்து இன்னும் பெட்டராக கொடுத்துருப்பாங்க. அது தவிர இந்த மிஷினோட வேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து வேரண்டி கொடுத்துருப்பாங்க. 2 இயர்ஸ் வேரண்டி கொடுத்துருப்பாங்க. இந்த மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக் வந்து 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் மிஷின் வாரண்டி தராங்க. அதே மாதிரி இந்த மோட்டருக்கு வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர் வாரண்டி தராங்க. ஸோ வந்து இந்த பேனசோனிக் வாஷிங் மிஷின் வாங்கினாலும் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு வந்து 99.9% வந்து ஜெர்ம்ஸ் ஃப்ரீ வாஷ்ன்னு சொல்லுவாங்க, ஹைஜீனிக்காக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா அப் டு 28% வரைக்கும் வாட்டர் வந்து கன்சப்ஷன் வந்து ரொம்ப சேவிங்ஸாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங் மோடு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப லீஸ்ட்டாக பவர் கன்சப்ஷன் கம்மி பண்ணும். அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து வாஷிங் மிஷின்லேயே வாட்ஸ் அதிகமாக கொடுக்குற ப்ராடக்ட்டில் பேனசோனிக் வந்து 408 வாட்ஸ் வந்து இதில் வந்து மோட்டரோட வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு வாஷிங்கோட ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நல்ல வீடியோ உங்களை நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.